ஹலோ வெல்கம் டு அவர் சென்னை மைன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஃபேனில் 5 ஒயர் கனெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸு நியூட்ரல். இந்த ப்ளக் எடுத்துகிட்டு வந்து எங்கே கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக இங்கே பாருங்கள். இது எடுத்துகிட்டு வந்து எங்கே கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல பாருங்கள். ஒன்று வந்து இங்கே சப்ளை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி நியூட்ரல் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நியூட்ரல் தனியாக கொண்டு போயிருக்காங்க, எல்லோ ஒயர் நியூட்ரல். ஓகேங்களா. மற்ற கனெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ்க்கு கொடுத்துருக்காங்க. 3 கலர் கொடுத்துருக்காங்க. என்ன, பிளாக்கு, க்ரீனு, ரெட்டு, இந்த 3மே கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்ச் கனெக்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேஸ் கொண்டு வந்து கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம நியூட்ரலுக்கு போவோம். டேரெக்டாக இங்கே இருக்கிறது எல்லோவும் பிளாக் இங்கேருந்து வர்றது. இப்போ எல்லோ எடுத்துகிட்டு வந்து எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதன் வழியாக உள்ள கனெக்ஷன்ஸ் கொண்டு வந்து இப்போ பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள் எல்லோ. இந்த எல்லோ எடுத்துகிட்டு வந்து எல்லோவுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. நான் சுவிட்சஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சுவிட்சஸ் 3 கலர்ஸ் வந்து பாருங்கள் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு லீடில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 இதுக்கு 3 கொடுத்தாச்சு ஒவ்வொரு இடத்துலையும். அடுத்தது ரெண்டுமே இங்கே வந்து பாருங்கள், இதில் வந்து இந்த காயிலில் இந்த கனெக்ஷன்ஸில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயிலில் வந்து பாருங்கள் 5 ஒயர் வருது. ஒன்று வந்து எல்லோ, ப்ளூ, க்ரீன், ரெட்டு, ஒயிட்டு, பிளாக்கு. இது எல்லாமே 5 கனெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த 5 கனெக்ஷன்ஸும் கொடுத்துட்டு இதில் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்த இங்கே இருக்கிற கனெக்ஷன்ஸும் அதே சேம் கலர் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெட்டுக்கு ரெட்டு, எல்லோ க்ரீன் வந்து ஒயிட்டு, பிளாக்குக்கு வந்து ப்ளூ. அதே இதில் வந்து இந்த பிளாக் வந்து எதுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கண்டென்சருக்கு போகுது. கண்டென்சர்லேருந்து வர பிளாக் தாங்க இது. ஓகேங்களா. அடுத்து இங்கே பாருங்கள், எல்லோலேருந்து எல்லோ கொடுத்துருக்காங்க, பிளாக் இன்னொன்று இது கண்டென்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ கண்டென்சர் ரெண்டு இதுக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு 2 பின்னுக்கு வந்துருச்சு. அதேமாதிரி எல்லோவுக்கு வந்து எல்லோ கொடுத்துருக்காங்க, பிளாக்குக்கு பிளாக்கு. அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல்ஸ்ல அந்த சுவிட்சஸோட ஒயர் பண்ணு பார்த்தீங்களா, அந்த 3மே 3 இது கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து ரன் ஆகும். ஓகேங்களா. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து கண்டென்சர் வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ ஒரு அம்மா ஃபேனில் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பை வாங்கிட்டு அதை சேஞ்ச் பண்ணி மாற்றணும்னா அது கஷ்டமாக தாங்க இருக்கும். ஓகேங்களா. ஓகே, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்ஸ் எல்லாமே சேம் தான். இது எப்படி கழட்டி மாட்டுறதுன்றது நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இதோட கனெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதோட கனெக்ஷனை வந்து அழகாக ஒரு டைக்ராமாக வரைஞ்சிருப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம்.